ஹலோ நண்பர்களே, வணக்கம். உங்களை ஆலிவ் பேர்ட்ஸ் ஃபார்ம் சேனலுக்கு அன்புடன் வரவேற்றுக் கொள்கிறேன். இன்று நாம் நமது ஆலிவ் பேர்ட்ஸ் ஃபார்ம் சேனலில் ஸ்மால் கன்னூர் பறவையின் அடிப்படை தகவல்களை குறித்து பார்க்க இருக்கிறோம். ஸ்மால் கன்னூர் பறவையின் பூர்வீகம் எது என்று பார்த்தால் அது மத்திய அமெரிக்காவைச் சேர்ந்த ஒரு பறவையாகும். இதன் நீளம் என்னவென்றால் 10 இன்ச்சு ஆகும். இதன் எடை சுமார் 60 முதல் 80 கிராம் வரை காணப்படுகிறது. இதனுடைய வாழ்நாள் எவ்வளவு என்றால் சுமார் 20 வருடங்கள் ஆகும். இப்போது ஸ்மால் கன்னூரில் என்னென்ன மியூட்டேஷன்ஸ் இருக்கிறது என்பதை பார்க்கலாம். இதில் கிரீன் சீக் கன்னூர், எல்லோ சைடட் கன்னூர், பைனாப்பிள் கன்னூர், டர்காய்ஸ் கன்னூர், சின்னமோன் கன்னூர் ஆகிய மியூட்டேஷன்கள் காணப்படுகின்றன. இதை தவிர வேறு சில மியூட்டேஷன்களும் காணப்படுகின்றன. இதன் தற்போதைய விலை 3000 முதல் 5000 வரை விற்பனையாகிறது. இதன் சத்தமானது குறைவாக காணப்படும். குறிப்பாக சன் கன்னூருடன் ஒப்பிடும்போது இதன் குரல் மிகவும் சத்தம் குறைவாக காணப்படும். இதை நாம் வளர்க்கும் போது 1 வருடத்தில் இனப்பெருக்கம் செய்யும் பருவத்தை இது அடையும். ஆனால் சிலர் 8 மாதங்களிலேயே இவற்றை இனப்பெருக்கம் செய்கிறார்கள். இதனால் இந்த பறவைகளுக்கு உடல் நல பிரச்சனைகள் வருகிறது. இதனால் இந்த பறவைகளின் ஆயுட்காலம் குறைகிறது. இந்த பிரச்சனையை தவிர்க்க நாம் இவற்றை 1 வருடத்தில், அதாவது இந்த பறவைகளுக்கு 1 வயது ஆகும்போது ஜோடி சேர்த்து இனப்பெருக்கம் செய்ய வைத்தால் இந்த பறவைகள் எந்த பாதிப்பும் இல்லாமல் நீண்ட காலம் வாழும். இந்த பறவைக்கான கூண்டின் அளவு 4 அடி நீளமும் 2 அடி அகலமும் ஆகும். அல்லது குறைந்தபட்சம் 3 அடி நீளமும் 2 அடி அகலமும் கொண்ட கூண்டை கொடுக்கலாம். இது 4 முதல் 6 முட்டைகள் வரை போடுகிறது. இந்த முட்டைகள் பொறித்து முட்டையிலிருந்து குஞ்சுகள் வெளியே வர 21 முதல் 23 நாட்கள் வரை ஆகிறது. இதில் ஆண் பறவை மற்றும் பெண் பறவை ஆகிய இரண்டும் இந்த முட்டைகளை அடைகாக்கும். மேலும் ஆண் பறவை மற்றும் பெண் பறவை ஆகிய 2 பறவைகளும் இதன் குட்டிகளுக்கு உணவு ஊட்டும். பொறித்த 7 வாரங்களில் முழுவதுமாக வளர்ச்சி அடைந்து தானாக உணவு உண்ணவும் தானாக பறக்கவும் செய்யும். இதன் உணவு தானியங்கள், காய்கறிகள் மற்றும் பழங்கள் ஆகிய ஆகும். ஓகே நண்பர்களே, இன்று நமது ஆலிவ் பேர்ட்ஸ் ஃபார்ம் சேனலில் பார்த்த தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறேன். மேலும் பல வீடியோக்களை காண ஆலிவ் பேர்ட்ஸ் ஃபார்ம் சேனலில் இணைந்திருங்கள். நன்றி.